ஸோ தாத்தா பாட்டி காலத்தில் வந்துட்டு பட்டி ஆடாக வச்சுருந்தாங்க. ப்ரீடு தாங்கண்ணா. ஸோ ப்ரீடிங் கடா கூட பாருங்கள், பியூர் ப்ரீடு தான். ஏரியா பார்த்தீங்கன்னா வந்துட்டு மலை அடிவாரத்துலேயே நம்ம இருக்கோங்கண்ணா. அந்த ஷைனிங்னஸ், அந்த புஸ்டியாக இருக்கிறது, அந்த இது எல்லாமே வந்துட்டு நமக்கு தெரியணும். மினிமம் 1 year ஆயிரும், 10 to 12 months. ஸோ அந்த டைமில் தான் நம்ம வந்துட்டு மேட்டிங் வரும். ஏன் அவ்வளோ நாள் எடுத்து? வணக்கம்ண்ணா. வணக்கங்க. உங்களோட பேர், நம்மளோட பண்ணை எங்கே அமைஞ்சிருக்கு? நான் என் பேர் கார்த்திக். நம்ம பண்ணை வந்துட்டு நாமக்கல் மாவட்டம், ராசிபுரம் வட்டம், ஓசகரையான் ஊற்று அப்படின்னு சொல்கிற இடத்துல MRN Goat Farmண்ணா. அது MRN Goat Farm. சரிங்கண்ணா. உங்களுக்கு இந்த ஆடு வளர்ப்பில் எத்தனை வருஷங்கள் அனுபவம் இருக்குது? ஆனால் நம்ம ஆடு இது வந்துட்டு நம்ம தாத்தா பாட்டி காலத்துலேருந்தே வச்சுருக்கோங்கண்ணா. ஸோ தாத்தா பாட்டி காலத்தில் வந்துட்டு பட்டி ஆடாக வச்சுருந்தாங்க. அதிலிருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மாறி இப்போ வந்துட்டு பரன் வச்சு ஃபுல்லாக தலைச்சேரி ப்ரீடு மட்டும் பண்ணிகிட்ருக்கோங்கண்ணா. நாட்டாடும் இருக்கும். ஸோ பழைய வர்க்கம் ஆடுலாம் விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 நாட்டாடு இருக்குங்கண்ணா. மீதி எல்லாமே தலைச்சேரி ப்ரீடு தாங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்போ வந்து எடுத்தோடனே தலைச்சேரி வளர்த்துனீங்களா, இல்லை நாட்டாடுகளும் வளர்த்துட்டீங்க? இல்லை, முதல்ல எடுத்தோடனே நாட்டாடு தாங்கண்ணா. பட்டி ஆடு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த பட்டி ஆடு எல்லாமே மலையில் தான் மேய்ஞ்சிட்ருக்கும். அது பட்டி ஆடுங்கிறதே நாட்டாடு தான். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 13 வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு ஸோ இந்த தலைச்சேரி ப்ரீடு வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணோங்கண்ணா. அதிலிருந்து அப்படியே நாமளே இங்கேயே உற்பத்தி பண்ணிக்கிட்டோம்னு வச்சுங்களேன். நம்ம வெளியே போயிட்டு பெருசாக போயிட்டு பைசா கொடுத்துலாம் வாங்கலை. இங்கேயே இருக்கிற தாயாடு, தலைச்சேரி ஆடு, அதிலே வந்துட்டு நாங்கள் உற்பத்தி பண்ணிக்கிறோம். கெடாவை மட்டும் நாங்கள் மாற்றிக்குவோம். அப்பப்போ ஒரு 2 years ஒன்ஸ் வந்துட்டு கெடா மட்டும் மாற்றிக்குவோம்னு வச்சுங்களேன். சரிங்கண்ணா. இப்போ வந்து வாங்கினேன்னு சொன்னீங்கல்ல, ஒரு 13 வருஷத்துக்கு முன்னாடி வந்து தலைச்சேரி ஆடுகள் வந்து வாங்கினேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்போ வந்து எங்கேருந்து வாங்கினீங்க? ஆனால் அது வந்துட்டு நாங்கள் இப்போ பக்கத்தில் வந்துட்டு வச்சுருந்தாங்க. அவங்க வந்துட்டு கேரளாவிலேருந்து அவங்க எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அங்கே போய் பார்த்து அவங்கக்கிட்ட இருந்து ஒரு 2 ஃபீமேல் ஒரு மேல் வாங்கிட்டு வந்தாங்கன்னா அதிலேருந்து அப்படியே இது பண்ணிடணும்னு வச்சுங்களேன். பால் வந்துட்டு நல்லா இருந்தது. ஏன்னா அவங்களே சொல்லியிருந்தாங்க பால் நல்லா இருக்குது. நாங்களே பக்கத்தில் தான் நேர்லேயே பார்த்தோம், நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. தலைச்சேரின்னு சொல்கிறீங்க, பியூர் ப்ரீடுங்களா? 90% 80% அப்படி சொல்லுவாங்க? இல்லை, நம்மளோட தலைச்சேரி பியூர் ப்ரீடு தாங்கண்ணா. ஸோ ப்ரீடிங் கெடா கூட பாருங்கள், பியூர் ப்ரீடு தான். அது அந்த குவாலிட்டிஸ் எல்லாமே இருக்கும்னு வச்சுங்களேன். தலைச்சேரிக்கு உண்டான குவாலிட்டிஸ் எல்லாமே இருக்கும். சரிங்கண்ணா. இப்போ ஓவராலாக நம்ம ஃபார்மில் எத்தனை ஆடுகள் இருக்குங்க குட்டிகளோட? ஆனால் இப்போ இங்கே குட்டிங்களோட சேர்த்து மொத்தம் 94 இருக்குங்கண்ணா. 94 இருக்குது. சரிங்கண்ணா. இப்போ வந்து இந்த ஆடுகளுக்கான பராமரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன விஷயங்கள் நீங்கள் பண்ணுறீங்க? ஆனால் பராமரிப்பு அப்படிங்கும்போது நார்மலாக தான் பண்ணிகிட்ருக்கோம். பெருசாலாம் எதுவும் இல்லை, வழக்கமாக பண்ணுறது தான் வச்சுங்களேன். காலையில் 9 மணிக்கு நாங்கள் வந்துட்டு பசுந்தி உணவு கொடுப்போம். பசுந்தி உணவுங்கும் போது என்னென்னா வேலி மசால், சூப்பர் நேப்பியர், பட்டுத்தலை, இதை 3 வந்து சாஃப் கட்டரில் அரைச்சி ஸோ ட்ரேயில் வந்துட்டு போட்டுருவோம். இது வந்துட்டு 9 மணிக்கு 9 to 11 மணி வரைக்கும் இது எல்லாமே சாப்பிட்ருன்னு வச்சுங்களேன். ஸோ இது கம்ப்ளீட்டாக இது எல்லாமே சாப்பிட்ரும், ஒன்று விடாமல் சாப்பிட்ரும். அதுக்கப்புறம் வந்துட்டு மதியம் போல் ஒரு 1 மணி to 2 மணிக்குள்ளே வந்துட்டு நாங்கள் வந்துட்டு கான்சன்ட்ரேட் ஃபீடு கொடுப்போம். அது வந்துட்டு கான்சன்ட்ரேட் ஃபீடு அதை வந்துட்டு நான் தனியாக சொல்கிறேன் என்னென்ன மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்துட்டு தண்ணியில் கரைச்சி அப்படியே தண்ணியாகவும் வைப்போம், இல்லை அதே மாதிரி கொஞ்சம் கெட்டியாக வச்சு இந்த ட்ரேலே போட்டு விட்ருவோம். ஸோ அது சீசன் பொறுத்துன்னு வச்சுங்களேன். இப்போ மழை காலம்னா அந்த ட்ரேயில் போட்டுருவோம், வெயில் காலங்கும்போது தண்ணியில் கரைச்சி வச்சுருவோம். தண்ணியோட நீச்சல் அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னு. ஆமாம், அதுக்காக. அப்புறம் ஈவினிங் வந்துட்டு ஒரு 5 மணி வாக்கில் வந்துட்டு என்ன பண்ணுவோன்னா கள்ளக்கொடி கள்ளக்கொடி கொடுப்போம். இல்லைன்னா வந்துட்டு சோளத்தட்டு அறுத்து காய வச்சு போர் வச்சுருக்கோம், அதை வந்துட்டு சாஃப் கட்டரில் கொடுத்து கட் பண்ணி அதை ஒருக்கா போட்டுருவோம்னு வச்சுங்களேன். அது வந்துட்டு ஒரு 6:30க்குள்ளெல்லாம் சாப்பிட்றோம். அப்புறம் மறுபடியும் ஒரு 8 o'clock நைட்டு ஒரு 8 o'clock வந்துட்டு மறுபடியும் சேம் பசுந்தி உணவு வந்துட்டு மறுபடியும் அதே மாதிரி அரைச்சி ட்ரேயில் போட்டுருவோம். ஸோ ஒரு நாளோட வேலை இதுதான் வச்சுங்களேன். இதுக்கு இவ்வளோதான் கொடுத்துட்ருக்கோம். சரிங்கண்ணா. அடுத்ததாக வந்து இதுக்கான ஆடுகளுக்கான நோய் மேலாண்மை என்னென்ன விஷயங்கள் பண்ணுறீங்க? ஆனால் நோய் மேலாண்மை அப்படின்னா நம்ம ஏரியா பார்த்திங்கன்னா வந்துட்டு மலை அடிவாரத்துலேயே நம்ம இருக்கோங்கண்ணா. ஸோ இங்கே அடிக்கடிக்கு என்ன அப்படின்னா கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது கொஞ்சம் குளிர் இருக்கும்போது சளி பிடிக்கும். ஸோ அந்த சளி வந்துட்டு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ரெகுலராக என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால் நம்மளே வந்துட்டு புகை போடுவாங்கண்ணா. அதில் என்னென்னா வேப்பந்தலை, சாம்பிராணி, வசம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருள் இருக்குங்க.
அதை வந்துட்டு போட்டு எல்லா ஆடுகளுக்கும் ஒவ்வொரு கேபின்லேயும் கொண்டு போய் ஒரு 5 நிமிஷம் நல்லா புகை வர வச்சு ஒரு 5 நிமிஷம் வைப்போம். இது வந்துட்டு மழை காலத்தில் வந்துட்டு ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணுவோம். வெயில் காலத்தில் வந்துட்டு வீக்லி ஒன்ஸ் பண்ணுவோம்னு வச்சுங்களேன். ஸோ இது பண்ணும்போதே எங்களுக்கு வந்துட்டு இந்த சளி பிடிக்கிறது இது வரைக்கும் அந்த மாதிரி இல்லை, நல்ல இதாக தான் இருக்குது. அடுத்து வந்துட்டு பூச்சி மருந்து வந்துட்டு நாங்கள் ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் கொடுப்போங்கண்ணா. இப்போ பிறந்த குட்டி அப்படின்னு சொன்னால் பிறந்த குட்டி ஒரு 21 டேஸ்லேருந்து 30 டேஸ் வரைக்கும் பூச்சி மருந்து கொடுத்துருவோம். அந்த மருந்து அந்த குட்டிங்களுக்கு பிறந்த குட்டிங்களுக்கு 3 மந்த்ஸ் வரைக்கும் மந்த்லி ஒன்ஸ் வந்துட்டு பூச்சி மருந்து கொடுப்போம். அது வந்துட்டு ஆல்டர்னேட்டாக தான் கொடுப்போம். ஒரே மருந்து வந்துட்டு கண்டினியூ பண்ண மாட்டோம், ஆல்டர்னேட் மாற்றி மாற்றி கொடுத்துட்ருப்போம். அதே மாதிரி ஒரு 5 மந்த்ஸ்க்கு மேலே போன கிட்ஸ்க்கெலாம் 2 மந்த்ஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி வந்துட்டு பூச்சி மருந்து கொடுப்போம். சப்போஸ் இப்போ ஏதாவது நமக்கே நாங்கள் டெய்லியும் தீனி போடும்போதே தெரியும், பார்க்கும்போது ஏதாவது தீனி டக்குன்னு எடுக்காமல் இருக்கா, இல்லை தண்ணி குடிக்காமல் இருக்கா. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த ஆடு தனியாக செக் பண்ணுவோம், ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு அறிகுறி இல்லாமல் நமக்கு எதுவும் தென்படாமல் இருந்தது அப்படிங்கும்போது நாங்கள் டாக்டர் வர சொல்லிடுவோம் வச்சுக்கலாம். ஸோ டாக்டர் வர சொல்லி உடனே பார்த்துருவோம். ஏன்னா மற்ற இதுக்கும் ஸ்ப்ரெட் ஆகிடக்கூடாது, ஏன்னா டக்குன்னு ஸ்ப்ரெட் ஆயிரும். ஸோ அதனால் உடனே டாக்டர் வந்து கன்சல்ட் பண்ணி இது பண்ணிக்கோங்க. சரிண்ணா, இப்போ வந்து பூச்சி மருந்துகள் ஆல்டர்னேட்டாக கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, என்னென்ன மருந்துகள் கொடுக்குறீங்க? ஆனால் நம்ம இது வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறது வந்துட்டு அல்பெண்டசால், ஃபென்பெண்டசால், ஐவர்மெக்டின். சரிங்கண்ணா, இப்போ வந்து ஆடுகளுக்கு குட்டிகளுக்கு வந்து பூச்சி மருந்துகள் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, ஆடுகளுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ செனையாக இருக்க ஆடுகளுக்கு வந்து பூச்சி மருந்து வந்து நீங்கள் கொடுக்குறீங்களா உங்கள் ஃபார்மில்? ஆனால் நம்ம ஃபார்மில் வந்துட்டு செனையாக இருக்கிற ஆட்டுக்கு கொடுக்குறது இல்லைங்கண்ணா. நமக்கு ஆடு ப்ரெக்னென்ட் ஆனவொடனே நமக்கு தெரியும், அந்த ஷைனிங்னஸ், அந்த புஷ்டியாக இருக்கிறது, அந்த இது எல்லாமே வந்துட்டு நமக்கு தெரியும்னு வச்சுங்களேன். சப்போஸ் அப்படி இல்லாமல் பெருமயிர் பிடிச்சி கொஞ்சம் இழப்பாக இருக்கிற மாதிரி நமக்கு தென்பட்டால் நாங்கள் உடனே டாக்டர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்குவோம். இல்லைன்னா டாக்டர் வர சொல்லி நேரடியாக காட்டிடுவோம்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பூச்சி மருந்தோ இல்லை வேறு சத்து குறைபாடோ அந்த மாதிரி ஏதாவது இருக்குதுன்னா அவர் மெடிசன்ஸ் தருவாங்க, அந்த இது ஃபாலோ பண்ணிக்கணும் வச்சுங்களேன். ஸோ நம்ம ஃபார்மில் செனையாட்டு இருக்க ஆட்டுக்கு நம்ம பூச்சி மருந்து கொடுக்கறது. சரிங்கண்ணா, இப்போ வந்து ஓவராலாக வந்து மெயின்டெனன்ஸ் சொல்லியிருந்தீங்க, தீவனங்கள் வந்து இப்படி கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நீங்கள் காலையில் எந்திரிச்சோன்னையும் ஒரு 9 மணிக்கு வந்து நீங்கள் வந்து ஆடுகளுக்கு வந்து பசுந்தீவனம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கு பதிலாக நம்ம வந்து ஒரு உலர் தீவனம் முதல்ல கொடுக்கலாம், இல்லைன்னா அதுக்கப்புறம் பசுந்தீவனம் கொடுக்கலாம், இல்லை ஃபஸ்ட்டே கான்சன்ட்ரேட் ஃபீட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த பசுந்தீவனம் உலர் தீவனம் வந்து கொடுக்கலாம். ஏன் நீங்கள் இந்த ரொட்டீன் வந்து ஃபாலோ பண்ணுறீங்க? ஆனால் இது ரொட்டீன் கிடையாது. ஸோ இது வந்துட்டு காலையில் பசுந்தீவனம் இதே வந்துட்டு ஃபாலோ பண்ண மாட்டோம். சப்போஸ் ஏதாவது ஒர்க் அர்ஜென்ட் ஒர்க் அந்த மாதிரி ஏதாவது இருக்குன்னா காலையில் உலர் தீவனம் கொடுத்துருவோம். உலர் தீவனம் அது வந்துட்டு சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் ப்ராசஸ் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த மொத்தம் வந்துட்டு 3 வேளை நாங்கள் ஃபீடு கொடுப்போம். அந்த 3 வேளை வந்துட்டு மிக்ஸ் பண்ணியும் வரும். ஸோ ஒரு வேளை இப்போ நாங்கள் வெளியே ஏதாவது போகிற மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது பசுந்தீவனமே ஃபஸ்ட்டு 2 டைமும் பசுந்தீவனம் வந்து நைட்டு உலர் தீவனம் கொடுப்போம். இல்லை அப்படின்னா இது வந்து இன்டர்சேஞ்ச் ஆகி வரும். ஸோ இந்த இதுதான் எந்த வேலையில் எது கொடுக்குறாங்கிறதுலாம் பிரச்சனை இல்லை. ஆமாம், எப்படியும் வந்துட்டு உலர் தீவனங்கிறது வந்துட்டு ஒரு டைம் வந்துட்டு கொடுத்தாகணும். ஏன் அப்படின்னா பசுந்தீவனமே கொடுக்கக்கூடாது, ஏன்னா அதில் வந்துட்டு நீர்ச்சத்து எல்லாமே நிறையா இருக்கும். ஸோ உலர் தீவனம் கொடுக்கும்போது நம்ம ஆடும் வந்துட்டு ஆரோக்கியமாக இருக்கும். ப்ளஸ் கள்ளக்குடியெல்லாம் வந்துட்டு ப்ரோட்டீன் இது அதிகம். ஸோ அது வந்துட்டு செனையாக இருக்கிற ஆட்டுக்கும் சரி, பால் கொடுக்குற தாயாட்டுகளுக்கும் சரி பாலும் அதிகமாக இருக்கும். செனையாடு இருக்க ஆடும் வந்துட்டு நல்ல ஷைனிங், நல்ல இதாகவும் குட்டி ஆரோக்கியமாகவும் இருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ அதனால் உலர் தீவனம் வந்துட்டு நம்ம கன்ஃபார்ம் கொடுத்தே ஆகணும். சரிங்கண்ணா, அடுத்ததாக பார்த்தோம்னா நம்ம பண்ணையில் வந்து தடுப்பூசிகள் ஏதாவது போடுறீங்களா? ஆனால் நம்ம தடுப்பூசி பண்ணுறோங்கன்னா 6 months ஒன்ஸ் பிபிஆர் எஃப்என்டி இது வந்துட்டு ரெகுலராக நம்ம பண்ணிகிட்ருக்கோங்கண்ணா. ஏன் அப்படின்னா நம்ம வந்துட்டு வளர்ப்புக்கும் கொடுக்குறோம். ஸோ இங்கே இருக்கிற கிளைமேட் இதே வந்துட்டு போகிற இடத்துக்கும் அது அதே மாதிரி இருக்கும், நம்ம எதிர்பார்க்க முடியாது. நம்ம எப்பயுமே வளர்ப்பு கொடுக்கும்போது அது வேக்சினேட் பண்ணி தான் நம்ம வந்துட்டு கொடுப்போம்னு வச்சுங்களேன். ஸோ இங்கே இருக்கிற ஆட்டுக்குமே வந்துட்டு வேக்சினேட் பண்ணி தான் இருக்கும், ஏன்னா கவுண்டேஜ் அதிகமாக இருக்கும்போது. ஸோ அது வந்துட்டு ப்ரிகாஷன்ஸ் தான். ஸோ அதனால் இங்கே இருக்க எல்லாமே வந்துட்டு வேக்சினேட்டட் தான். சரிங்கண்ணா, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் வந்து இது வரைக்கும் வந்து இதெல்லாம் ஃபேஸ் பண்ணதுலேயே வந்து இதுதான் பெரிய பிரச்சனை, அது எப்படி நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணீங்க, அந்த பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்ல முடியும்? ஆனால் இங்கே ஃபேஸ் பண்ணது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம மலை அடிவாரத்தில் தான் இருக்கோம்னு வச்சுக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கொல்லிமலை அடிவாரம் தான் வச்சுக்கலாம். அது இங்கே வந்து சில்னஸ் வந்துட்டு அதிகமாக இருக்கும். ஸோ வெய்ய காலத்துலேயும் வந்துட்டு அதிக வெயிலும் இருக்கும்,
மழை பெஞ்சாவும் சில்னஸ் அதிகமாக இருக்கும். ஸோ டக்குன்னு வந்துட்டு சளி பிடிச்சிரும். ஸோ அந்த சளி பிடிக்கிறது வந்துட்டு மெயின் விஷயம், பெரிய பிரச்சனையாக இருக்குங்கண்ணா. ஸோ அதுதான் ஸ்டார்டிங்கில் வந்துட்டு இது கொஞ்சம் இருந்ததுங்கண்ணா, இந்த சளி பிடிக்கிறது. ஸோ அப்போ வந்துட்டு இன்ஜெக்ஷன் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இன்ஜெக்ஷன் வந்துட்டு ரெகுலர் டைமாக பண்ணிகிட்டே இருக்கிறது வந்துட்டு அவ்வளோக்கும் ஆரோக்கியமாக கிடையாது. ஸோ அதனால் நேச்சுரல் இதாக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த புகை பிடிக்கிறது வந்துட்டு. ஸோ சாம்பிராணி, வேப்பந்தலை, வசம்பு, ஸோ இது மூணு தான் நம்ம போடுறோம். இது மூணுமே போடணுன்னா அது கண்ட்ரோலில் இருக்குதுன்னு வச்சுங்களேன், கண்ட்ரோல் ஆகுது. சரிங்கண்ணா, இப்போ வந்து நம்மக்கிட்ட இருக்க குட்டிகள் வந்து எத்தனை நாளுக்கு அப்புறமா அந்த தாயாடுகள் வந்து பிரித்து விடுவீங்க? ஆனால் இப்போ நம்ம குட்டி போட்ட உடனே தாயாடு அந்த குட்டி வந்துட்டு ஒரு கேபினில் விட்டுருவோங்கண்ணா. ஸோ அந்த கேபின்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 2.5 to 3 மாதம் வரைக்கும் தாயாடு கூட தான் இருக்கும். ஸோ 3 மாதம் அப்படிங்கும்போது அதுக்குள்ளே ஆடு ஹீட்டுக்கு வந்துடுங்கண்ணா. ஒன்ஸ் ஆடு ஹீட்டுக்கு ஆனதுக்கப்புறம் நாங்கள் வந்து குட்டியை வந்துட்டு பிரிச்சுருவோம். பிரித்து தனி கேபினில் விட்டுருவோம். தனி கேபினில் விட்டு அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து இது பண்ணுவோன்னு வச்சிங்களேன். ஏன்னா பால் மறக்கிற ஸ்டேஜ். ஸோ பால் மறக்கிற ஸ்டேஜ் அப்படிங்கும்போது கொஞ்சம் குட்டி இலைக்க செய்யும். ஸோ அந்த இலைப்பை ஈடுகட்டுறதுக்காக தனியாக வச்சு தனி கேபினில் வச்சு அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து பார்ப்போங்கண்ணா. ஸோ 2 to 3 மாதம் பிரிச்சுக்கும். சரிங்க, இப்போ இந்த பிரித்து எக்ஸ்ட்ரா கேர் அப்படின்னு சொல்லுங்களா, இந்த எக்ஸ்ட்ரா கேரில் என்னென்ன விஷயங்கள் வந்து நார்மலாக கொடுக்கறதோட அதிகமாக இருக்கும்? எக்ஸ்ட்ரா கேரில் எப்படின்னா, இப்போ நான் உங்கள் முன்னாடியே சொன்ன பசுந்தீவனத்தில் வந்துட்டு பட்டுத்தலையும் அரைச்சி விடுவோன்னு. அந்த பட்டுத்தலை மட்டும் தனியாக ஒரு கத்தையாக கட்டி அதில் தொங்க விட்ருவோன்னு வச்சுங்களேன். அங்கே நடுவில் இது இருக்குது பாருங்களேன், ஒயர், அந்த ஒயரில் கட்டி தொங்க விட்ருவோம். ஸோ அது வந்துட்டு பட்டுத்தலைங்கும்போது கொஞ்சம் வளர்ச்சிக்கு நல்லா இருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ அந்த இலைக்காது, அந்த பால் மறக்க அந்த ஸ்டேஜில் வந்துட்டு குட்டியை வந்துட்டு இலைக்காது. ஓ சரிங்கண்ணா. இப்போ வந்து அந்த குட்டிகள் வந்து 3 மாதத்துக்கு அப்புறமா எவ்வளோ வெயிட் வரும்? ஆனால் 3 months போனால் ஆவரேஜாக வந்துட்டு 15 to 17 kg வருங்கண்ணா. 17 kg. இல்லைங்கண்ணா, மேல் அதிகமாக இருக்கும். மேல் நான் சொன்னது 15 to 70 kg வந்துட்டு மேல் வரும். ஃபீமேல் வந்துட்டு ஒரு 12 to 13 அந்த ரேஞ்சில் வரும். எப்பயுமே வந்துட்டு மேல் வந்துட்டு அதிகம் வரும். ஈக்குவல் பால் குடித்தாலுமே மேல் வந்துட்டு கொஞ்சம் க்ரோத் அதிகமாக இருக்கும், ஃபீமேல் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. சரிங்கண்ணா, இப்போ வந்து நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு 15 to 17 கிலோ வந்து மேல் வந்து ஒரு 3 மாதத்தில் அப்படின்னு சொல்கிறீங்க. ஒரு சிலர் வந்து இந்த தலைச்சீர் பீரியடே வந்து 3 மாதத்துலேயே 20-22 கிலோலாம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? ஆனால் அது நம்மளதுலேயும் வந்திருக்குங்கண்ணா. நான் ஆவரேஜாக சொல்லியிருக்கேன். ஸோ நம்ம வந்துட்டு இப்போ 10 தாயாடு இருக்கும்போது 10 தாயாடில் ஒரு 4 குட்டி வந்துட்டு டக்குன்னு வந்துடும். ஒரு 4 குட்டி வந்துட்டு கம்மியாக இருக்கும். ஸோ நான் ஆவரேஜாக வந்துட்டு 15 to 17 சொன்னேன்னு வச்சுங்களேன். ஸோ அது எப்படின்னா, இப்போ 3 குட்டி போட்டிருக்கலாம், ஒரு ஆடு 3 குட்டி போடும். அந்த 3 குட்டியில் வந்துட்டு அதனோட வெயிட் கெயின் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஒரு ஆடு 1 குட்டி போட்டுக்கலாம். 1 குட்டி போடும்போது நீங்கள் சொன்ன அந்த 20 kg ரீச் ஆகிறதெல்லாம் ஈஸியாக ரீச் ஆகிரும்னு வச்சுங்களேன். ஸோ அது எத்தனை குட்டி போடுது என்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது கணக்கு. அந்த குட்டிகள் 3 மாதம் பிரித்து விடும் பொழுது கிடா குட்டிகள் தனியாக, பிற குட்டிகள் தனியாக பிரிச்சுடுவீங்களா, இல்லை எப்படி பண்ணுவீங்க? ஆனால் அது எப்படின்னா, ஃபஸ்ட்டு இனிஷியல் ஸ்டேஜில் வந்துட்டு எல்லாம் ஒன்றா தான் விடுவாங்கண்ணா. தனித்தனியாக அப்பயே தனியாக பிரிக்கிறதுல ஒரு 6 to 7 months வரும்போது அப்போ கிடா குட்டியை தனியாக எடுத்துக்குவோங்கண்ணா. பிறவை வந்துட்டு தனியாக எடுத்துருவோம். சரிங்கண்ணா, இப்போ வந்து கிடா குட்டிகள் பிறவு குட்டிகள்லாம் தனியாக பிரித்து வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற அந்த பிறவு குட்டியை வந்து எப்போ வந்து மேட்டிங்க்கு விடுவீங்க? ஆனால் இப்போ நம்ம வந்துட்டு மினிமம் 1 year ஆயிடணுங்கண்ணா, 10 to 12 months. ஸோ அந்த டைமில் தான் நம்ம வந்துட்டு மேட்டிங் விடும். ஏன் அவ்வளோ நாள் எடுத்துக்கிட்டு இது பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ அப்படி அந்த டைம் பீரியட் பார்க்கும்போது நம்ம குட்டியும் கொஞ்சம் நல்லா சவுட்டாக நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும், ஹைட்டும் வந்துடும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நம்ம மேட் பண்ணால் தலைச்சின்லேயே 2 குட்டி போடுற வாய்ப்பு இருக்குது. மேக்ஸிமம் 2 குட்டி போட்டுரும். அதுக்கப்புறம் அந்த ஆடோட லைஃப்பும் வந்துட்டு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அப்கமிங் குட்டி இது போடுறது வந்துட்டு நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்கும். இப்போ நீங்கள் எக்ஸாம்பிளே பார்த்துக்கிட்டிங்கன்னா கூட இதெல்லாம் வந்துட்டு கிட்டத்தட்ட அரௌண்ட் 10 years இருக்குன்னு வச்சுங்களேன் நம்மக்கிட்ட. இதெல்லாம் வந்துட்டு நாங்கள் மேட் பண்ணும்போது 1 year கம்ப்ளீட்டட் ஆயிடுச்சு. 1 year கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் தான் இதை நம்ம மேட் பண்ணோம். இப்போ வந்துட்டு கிட்டத்தட்ட 10 years மேலே இருக்கும். இந்த கேள்வி எதுக்காக நான் கேட்டேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து ஒரு 20 கிலோ இல்லை 22 கிலோ வந்து ஒரு ஃபீமேல வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து கடாய்க்கு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு ரீசனுக்காக தான் உங்கள்கிட்ட இந்த கேள்வி கேட்டேன். அது பண்ணலாங்கண்ணா. ஆனால் நம்ம வந்துட்டு இங்கே ஃபாலோ பண்ணுறது நம்ம கேஜி வச்சு பார்க்குறதுல ஏஜ் வச்சு தான் பார்ப்போம். ஸோ 1 year அதில் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு கான்ஃபிடென்ட்டாக இருக்கும், இது இந்த ஏஜில் தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
சரிங்களா. இப்போ வந்து நம்மகிட்ட இருக்க கடா வந்து வெளியில எடுக்கிறீங்களா இல்லை நம்மளேருந்தே வந்து இது பண்ணிக்கிறீங்க? ஆனால் நம்ம வந்துட்டு கெடா வெளியிலேருந்து தான் எடுப்போங்கண்ணா. ஏன்னா இப்போ நம்மக்கிட்டே இருந்து இப்போ இது ஆகும்போது அது இன்ப்ரீட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ நாங்கள் 2 இயர்ஸ் ஒன்ஸ் நாங்கள் வந்துட்டு கெடா சேஞ்ச் பண்ணிக்குவோம். இங்கே நம்மக்கிட்ட பிறக்கிற குட்டி வந்துட்டு ஒரு 7 மந்த்ஸ்லேருந்தே மானிட்டர் பண்ணுவோம், ஆக்டிவாக இருக்கா எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ ஆக்டிவாக இருக்கிறது எல்லாமே வந்துட்டு தனியாக பிரித்து வச்சுக்குவோம். கெடா குட்டிங்க வளர்ப்புக்கு கொடுத்துரும். மீதியெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் நமக்கு ஆக்டிவ் இல்லாத மாதிரி அந்த மாதிரி ஏதாவது தோணுச்சுன்னா அதை வந்துட்டு அதை தனியாக இது பண்ணிவிட்டு அது மீட் பர்பஸ் கொடுத்துருவோம்னு வச்சுங்களேன். ஆமாம், பிரிச்சிரும். சரிண்ணா. அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா நம்மளோட ஃபார்ம் இருக்கு இல்லைங்க, ஆமாங்க. இந்த பண்ணையோட அளவு அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஷெட்டோட அளவு வந்து எப்படி இருக்குது, எப்படி கம்பார்ட்மெண்ட் போட்டிருக்கீங்க? ஆனால் இது வந்துட்டு 42 அடி நீளங்கண்ணா, 22 அடி அகலங்கண்ணா. இது வந்துட்டு ஒன் சைடு வந்துட்டு நாங்கள் 5 கேபினாக பிரிச்சுருக்கோம், ஒன் சைடு வந்துட்டு 4 கேபினாக பிரிச்சுருக்கோம். ஸோ இது எதுக்கு இப்படி பிரிச்சுருக்கோம் அப்படின்னா எல்லாமே தனித்தனியாக வெட்டுறதுக்காக. தாயாடு குட்டி போட்ட ஆடுகள் அதெல்லாம் ஒரு கேபினில் இருக்கும். சினையாக இருக்க ஆடுகள்லாம் ஒரு கேபினில் இருக்கும். ப்ரீடிங் கெடா மட்டும் ஒரு கேபினில் இருக்கும். இளங்குட்டிங்க ஒரு கேபினில் இருக்கும். அடுத்து வந்துட்டு விற்கிற ஸ்டேஜில் இருக்க குட்டிங்களாம் ஒரு கேபினில் இருக்கும். ஸோ இது எதுக்கு எல்லாமே தனித்தனியாக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ பால் குட்டி போட்டு பால் கொடுக்குற ஆடுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர், மக்கா சொல்ல மாட்டோம் இல்லை ஃபீடு இதை வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக கொடுப்போம். ஏன்னா பாலும் ஊறணும், ஆடும் ஆரோக்கியமாக இருக்கணும். அதுக்காக சினையாட்டுக்கும் அதே மாதிரி தனியாக கேர் இருக்கும், தனியாக கேர்னு வச்சுங்களேன். இதுக்காக தான் எல்லாமே தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கோம். சரிங்க. இப்போ வந்து தனித்தனியாக பிரித்தாலுமே இங்கே சென்ட்ரல் நம்ம நின்று பேசுகிறத பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் பாருங்கள் குட்டிகள்லாம் வெளியே இருக்குது. ஆமாம், இதுக்காக இது சந்தில் இருந்தால் வெளியே வருது அப்படிங்கிற மாதிரி நம்ம முன்னாடி வரும்பொழுதே நான் பார்த்துருந்தேங்க. இந்த சந்து வழியாக வெளியே வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. அப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குங்களா இல்லை உங்களுக்கு பெனிஃபிட்டாக தெரியுங்களா? ஆனால் இது ஸ்டார்டிங்கில் நாங்கள் ஸ்டேஜ் போட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தோன்னே என்னடா எல்லாம் வெளியே வந்துகிட்டே இருக்குது, குட்டிங்க மட்டும்தான் வரும், ஆடுகள் வராது. அதே மாதிரி ஒரு 5 மந்த்ஸ்க்கான குட்டிங்களும் வெளியே வர முடியாது, ஏன்னா ஹைட் ஆயிரும். அதனால் இந்த குட்டிங்களாம் வெளியே வருதுன்னு பார்த்துட்ருக்கோம். பட் அதுலேயும் ஒரு பெனிஃபிட் இருக்குது என்னென்னா, ஸோ நம்ம உள்ளே போடும்போது ஆடு எல்லாமே வந்துட்டு ஒவ்வொரு இதுலேயும் விட்டு சாப்பிடும். அந்த குட்டிங்களுக்கு சாப்பிட இடம் இருக்காது. குட்டிங்க வெளியே வந்ததுக்கப்புறம் இந்த இதில் சைடில் சாப்பிடுன்னு வச்சுக்கலாம். இது பெனிஃபிட்டாக இருக்குன்னு வச்சுக்கலாம். கொஞ்சம் தீனி எடுக்கிறதும் அதிகமாக எடுத்துக்குது, உள்ளே இருக்கிறத விட வெளியே இருக்கிறது அதிகமாக இருக்குது. அதான் அப்படியே விட்டுது. இப்போ வந்து இங்கே கேபினாக பிரிச்சிருக்கீங்களா, ஒரு கம்பார்ட்மெண்ட்டாக ஒரு ஸ்டேஜில் நாங்கள் வந்து போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து எவ்வளோ அகலம் இடைவெளி இருக்குங்க? நான் இது 10க்கு 10ங்கண்ணா. 10க்கு 10. ஆமாம், ஒரு ரூம் மட்டும் நம்ம அதிகமாக வச்சுருப்போங்கண்ணா. அந்த ரூமும் இந்த ரூமும். ஸோ இது ஏன் பெருசாக வச்சுருக்கோன்னா, தாயாடுகளும் இதில் இருக்கும், ஏன்னா கொஞ்சம் ஸ்பேசியஸாக இருக்கணும் தாயாடு. அதனால் கொஞ்சம் ஏன்னா குட்டிங்களும் கூட இருக்கிறனால அதனால் அதுவும். இன்னொரு இது பெருசாக ஏன் வச்சுருக்கோன்னா சினையாடுகள், அதுக்கும் கொஞ்சம் ஸ்பேசியஸ் தேவைப்படுது. அதனால் ஒரு 2 கேபின் மட்டும் பெருசாக இருக்கும், மீதியெல்லாம் வந்துட்டு 10க்கு 10. சரிங்கண்ணா. இப்போ வந்து வளர்ந்து வரும் பண்ணையாக இருக்கட்டும் சரி, இல்லை ஏற்கனவே வளர்ந்த பண்ணையாக இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட உங்களால் சொல்ல முடியாத அறிவுரைகள் இருக்குங்க? ஆனால் என்ன சிம்பிள் தாங்கண்ணா. எதுவுமே வந்துட்டு இங்கே உங்ககிட்ட இருந்தே உற்பத்தி பண்ணால் அதில் வந்துட்டு லாபம் இருக்குங்கண்ணா. நாம் வந்துட்டு அதிக இன்வெஸ்ட்மெண்ட் வந்துட்டு எடுத்தோடனே இன்வெஸ்ட்மெண்ட்டு இப்போ ஷெட்லேயோ இல்லை மற்ற இதில் இது பண்ணுறத விட நீங்கள் வந்துட்டு ஒரு 2 ஆடு வாங்கி அந்த 2 ஆட்டிலருந்தே வளர்த்திங்கன்னா அதில் வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக லாபம் இருக்குங்கண்ணா. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்மளாம் வந்துட்டு சின்னதுலேருந்து தான் பெருசாக கொண்டாந்தோம். அந்த சின்னதுலேருந்து வரும்போது ஒவ்வொரு விஷயங்களும், இப்போ நோய் மேலாண்மை ஆகட்டும் இல்லை தீவனம் எப்படி கொடுக்கறது அப்படிங்கிறது. ஸோ இப்போ 2க்கு கொடுத்து பழகிட்டிங்கன்னா அது அப்படியே 4 ஆகும்போது அந்த 4க்கும் அப்படியே நீங்கள் கொடுத்து பழகுங்க. அப்படியே கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆனால் தான் அதனோட லாபம் நமக்கு நல்லா தெரியும்னு வச்சுங்களேன். ஆனால் இது வந்து ரொம்ப டைம் எடுத்துக்கலைங்க. நம்ம வந்து ஒரு 10 ஆடுகள் வாங்கி வளர்த்துற இடத்த விட ஒரு 2 ஆடுகள் வளர்த்துனா கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும். ஆனால் உங்களுக்கு ரொம்ப டைம் எடுக்காதுங்கண்ணா. அது உங்களுக்கு பார்த்தா டைம் ரொம்ப அதிகமாகும். மினிமம் உங்களுக்கு வந்துட்டு 2 to 3 இயர்ஸ் தாங்கண்ணா. ஏன்னா இப்போ ஆடு வந்துட்டு 1 year 2 monthsக்குள்ளே 2 போகம் போட்டுருங்கண்ணா மேக்ஸிமம். இல்லை 1 year 4 monthsக்குள்ளே 2 போகம் போட்டுருங்கண்ணா. 2 போகும்போது 4 குட்டி வந்துருங்கண்ணா. ஸோ அந்த 4 குட்டியுமே பிறவை குட்டியாக இருந்ததுன்னா உங்களுக்கு டக்குன்னு அப்படியே நீங்கள் வளர்த்திக்கலாம். இல்லை கெடா குட்டி இருக்கும்போது அந்த இடத்துல கொஞ்சம் மறுபடியும் இது கெடா குட்டி விற்கிற மாதிரி தான் இருக்கும். விற்கும்போது உங்களுக்கு அதுவும் லாபம் தான். பிறவையாக இருந்தால் உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் ஆகும்னு வச்சுங்களேன். ஸோ எப்பயுமே வந்துட்டு கெடாவையாகவும் போட்டுறாது, பிறவையாகவும் போடும், மாறி மாறி போடும். ஸோ நீங்கள் அதிலிருந்தே நீங்கள் கொண்டாந்தா 2 to 3 இயர்ஸில் நம்ம வந்துட்டு கொண்டாந்துடலாம்.
சரிங்கண்ணா இப்போ வந்து நம்மக்கிட்ட வந்து குட்டிகள் வந்து விற்பனைக்கு இருக்குங்களா? இருக்குங்கண்ணா. நம்மக்கிட்ட ப்ரீடிங்க்கும் இருக்குது ப்ளஸ் மீட்டுக்கும் இருக்குங்கண்ணா. சரிங்கண்ணா இப்போ ப்ரீடிங்னா என்ன ரேட்டுக்கு வந்து கொடுத்துட்ருக்கீங்க? ப்ரீடிங்க்கு வந்துட்டு கேஜி வந்துட்டு 450 to 500 வரைக்கும் போயிட்டுருக்குங்கண்ணா. மீட்க்கு வந்துட்டு 350 to 400 வரைக்கும் போயிட்டுருக்குங்க. இந்த ரேட்டு கொடுத்துட்ருக்கீங்க. சரிங்க. சரிங்கண்ணா இப்போ வந்து நம்மக்கிட்ட இருக்க குட்டிகள் வந்து எப்படி நீங்கள் வந்து குட்டிகள் போட்டவொடனே எப்படி வந்து நீங்கள் பராமரிக்கிறீங்க? ஆடுகளுக்கு என்னென்ன விஷயங்கள் நீங்கள் பண்ணுறீங்க? அண்ணா இப்போ எப்படின்னா குட்டி போட்ட உடனேங்கண்ணா தொப்புள் கொடி கட் பண்ணி இது பண்ணி விட்டு காட்டன் நூலில் கட்டிட்டு டிஞ்சர் வச்சுருவோங்கண்ணா. டிஞ்சர் வச்சுட்டு அப்பயே சீம்பால் உடனே குட்டி குடிக்கிற அளவுக்கு நாமளே பிடிச்சி தான் கொடுப்போங்கண்ணா. தாயாடு வந்துட்டு கழுவி விட்டுருவோங்கண்ணா. அப்படியே கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு கழுவி விட்டு மஞ்சள் இந்த மாதிரி இது பண்ணி விட்ருவோங்கண்ணா. ஏன்னா அந்த ஈனால் இன்ஃபெக்ஷன் எதுவும் ஆயிடாமல். அப்புறம் வந்துட்டு குட்டிங்கள் வந்துட்டு ஒரு 2-3 நாளைக்கு நம்ம தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவோம் ஃபீட். அதுக்கப்புறம் அதுவே வந்துட்டு பால் குடிக்க ஆரம்பிச்சிருங்கண்ணா ஆட்டில். சரிங்க. இப்போ வந்து குட்டிகள் ஒரு சில இடத்துல வந்து ஒரு நாள் வந்து பால் குடிக்காமல் இருந்து அடுத்த நாள் வந்து ஓவர் ஃபீடிங்காக பால் குடிச்சிடும். அந்த மாதிரி நேரங்களில் ஒரு சில பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை எப்படி நீங்கள் வந்து டேலி பண்ணுறீங்க? நான் இப்போ ஒரு ஃபார்ம் நடத்துகிறோன்னாமே நம்ம குட்டி காப்பாற்றிட்டாவே நமக்கு சக்ஸஸ் தாங்கண்ணா. குட்டி எந்த லாஸும் இல்லாமல் காப்பாற்றினாவே நமக்கு சக்ஸஸ் தான். இப்போ அது எப்படி பண்ணுறது அப்படின்னா, இப்போ பால் நிறையா போச்சுன்னா இன்டேக் நிறைய எடுத்துக்கிச்சு அப்படின்னா அது வந்துட்டு கழிய ஆரம்பிச்சிருங்கண்ணா. ஸோ அது வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே நம்ம அதை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். குட்டி போகிறது அது மாதிரி கழிகிற மாதிரி எதாவது இருந்ததுன்னா அந்த குட்டிக்கு வந்துட்டு வயிறு நம்ம பால் கொடுக்காமல் ஒரு அரை வயிறு கொடுத்து ஒரு 2 வேளைக்கு அந்த மாதிரி கொடுத்து அதை செக் பண்ணி பார்க்கலாங்கண்ணா. அதையும் மீறி உங்கள் லூஸ் மோஷன் போயிட்டே இருக்குது அப்படின்னா அப்போ வந்துட்டு டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கலாங்கண்ணா உடனே. ஏன்னா உடனே பார்க்கணும். ஏன்னா குட்டிகள் வந்துட்டு பால் மட்டும்தான் அதுக்கு வந்துட்டு இதாக இருக்கும். உடனே டீஹைட்ரேட் ஆச்சுன்னா குட்டி வந்துட்டு சோர்வாயிரும், இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடனே நம்ம டாக்டர் வந்துட்டு இது பண்ணி அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். ஸோ அப்போ தான் வந்துட்டு குட்டிங்களும் ஆரோக்கியமாக இருக்கும், ஃபார்மும் நமக்கு சக்ஸஸ். குட்டிக்கிட்ட இருந்து தான் நமக்கு ஃபார்மே சக்ஸஸ் பண்ண முடியும். இப்போ வந்து இந்த கிட்டத்தட்ட வந்து ஓரளவு ஒரு 94 ஆடுகள் குட்டிகளோட சேர்த்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இதுக்கான தீவனங்கள் வந்து எத்தனை ஏக்கரில் வந்து போட்டிருக்கீங்க? நான் தீவனம் வந்துட்டு நம்ம 1 ஏக்கரில் பண்ணியிருக்கோங்கண்ணா. ஸோ அது வந்துட்டு நம்ம எதுவும் வந்துட்டு யூரியா அந்த மாதிரி எதுவுமே வந்துட்டு கொடுக்கறதில்ல. இங்கே இந்த ஆட்டு இந்த புழுக்க இதையே எடுத்து நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் அந்த தீவன வளர்ச்சி நமக்கு தெரியும். ஒரு 40 to 45 டேஸில் வந்துட்டு ஒரு கட்டிங்க்கு வந்துடும். ஸோ அது கொஞ்சம் லேட் ஆகுது, 10 days லேட் ஆகிற மாதிரி தெரிஞ்சுன்னா உடனே நாங்கள் மேன்யூர் கொடுத்துருவோம். கொடுத்த உடனே நமக்கு இந்த ரிசல்ட் நல்லாயிருக்கும். ஏன்னா இது வந்துட்டு யூரினோட கலந்துருக்குங்கண்ணா. ஸோ இது போட்டோன்னே டக்குன்னு உங்களுக்கு எடுத்துக்கும். ஸோ நம்ம 1 ஏக்கர்லேயே வந்துட்டு மேனேஜபிளாக தான் இருக்குங்கண்ணா. ஆமாங்கண்ணா. இல்லை பசுந்தீவனம் வந்துட்டு 1 ஏக்கர் இருக்குங்கண்ணா. அது போக நம்ம வந்துட்டு உலர் தீவனம் வச்சுக்கணும். ஏன்னா உலர் தீவனங்கிறது வந்துட்டு எப்பயுமே நமக்கு ஸ்டாக் இருக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னால் கிளைமேட் ஒரே மாதிரி இருக்காதுங்கண்ணா. ரெய்னி சீசன் இப்போ மழை பெய்யும் போது நம்ம பசுந்தீவனத்துக்கு போய் நம்ம அறுக்க முடியாது. ஸோ அந்த டைமில் வந்துட்டு நம்ம உலர் தீவனம் ட்ரை பண்ணி வச்சோம். ஸோ அது வந்துட்டு அந்த ஸ்டாக் எப்பயுமே நமக்கு வந்துட்டு உலர் தீவனம் இருந்துகிட்டே இருக்கணும். ஆமாங்கண்ணா. ஆமாம், அது டபுள். இப்போ கடலக்குடியெலாம் ப்ரோட்டீன் அதிகம், ப்ளஸ் அது கடலக்காவும் ஆயிரும், நமக்கு கொடியும் ஆயிருங்கண்ணா. ஸோ அந்த இதில் தான் இதை எல்லாமே பாரம்பரியம். ஆதி காலத்துலேருந்து தாத்தா பாட்டி என்ன பண்ணாங்களோ அதே தான் பண்ணுறோம்னு வச்சுங்க. விவசாயம் சார்ந்த ஒரு ஆட்டு பண்ணையை வளர்த்துக்கிட்டு. ஆமாங்கண்ணா, அப்படிதான். சரிங்கண்ணா, உங்களோட ஆட்டு பண்ணை மேலும் வளர வாழ்த்துக்கள். நன்றி. நன்றிங்கண்ணா. பிரில்லியன்ட் ஜோக்கர்ஸ் சேனல் ரொம்ப நன்றி.